இன்று விளையாட்டுத்துறை, தொழில்நுட்பம், சிறைச்சாலை, நீதி உட்பட பல அமைச்சுக்களுடைய இந்த விவாதத்திலே பேச கிடைத்தமைக்கு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறிக்கொண்டு, விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அந்த வகையிலே மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டத்தின் 3 மாவட்டங்களிலும் கடந்த காலங்களிலே மாவட்ட விளையாட்டரங்குக்கான அடித்தளங்கள் இடப்பட்ட பொழுது வவுனியாவில் மாத்திரம் வேலைகள் முடிந்திருக்கிறது. மன்னாரிலும் தடைப்பட்டிருந்து தற்பொழுது அது வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக நான் அறிகிறோம். முல்லைத்தீவிலே இடம் சம்பந்தமான பிரச்சனையினால் முன்னெடுக்க முடியவில்லை. எனவே நீங்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் பல அமைச்சுக்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற உங்களிடத்திலே எதிர்கால இளைஞர் சமுதாயத்தை நல்ல சிந்தனை உள்ளவர்களாக, இந்த நாட்டை பற்றி சிந்திக்கின்றவர்களாக, இன்று எமக்கு முன்னால் நாம் எதிர்நோக்குகின்ற பொருளாதாரம் குறித்த சவால், அந்த சவாலை முறியடிப்பதாக இருந்தால் இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா இன மத மக்களும் சகோதரத்துவ வாஞ்சையோடு சிந்திக்கின்ற பொழுது மட்டும்தான், நாட்டை பற்றி சிந்திக்கின்ற பொழுதுதான் நாங்கள் இந்த சவால்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த நாடு நாளை நமது பிள்ளைகள் நிம்மதியாக ஒரு பொருளாதார வளர்ச்சி கொண்ட ஒரு நாடாக இந்த நாட்டை காண்பார்கள் என்பதிலே நீங்கள் உடன்படுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். எனவே உங்களுடைய இளைஞர் விவகார அமைச்சை நிச்சயமாக அதற்கு ஒரு அடித்தளமாக நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்று நான் மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் இன்று சிறைச்சாலை சம்பந்தமாக நான் சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சரிடத்திலே சிறை காவலர்கள் நாங்கள் அங்கு சில மாதங்கள் இருந்த பொழுது அவர்களுடைய சம்பள பிரச்சினை, அதே போல போலீசார் இராணுவத்தினரோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிக குறைந்த சம்பளத்தை அவர்கள் பெறுகிறார்கள், எங்களை பற்றி யாரும் கவனிப்பதில்லை என்ற ஒரு பெரிய வேதனையோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு மொத்தம் 5000 பேர் மட்டிலே தான் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய விஷயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதுபோல தான் சிறைச்சாலையினுடைய வசதிகளை பார்க்கின்ற பொழுது மிக மோசமாக இருக்கின்றது. அந்த விஷயத்திலும் நீங்கள் கவனம் செலுத்தி, அவர்களும் மனிதர்கள், குற்றம் இழைக்கப்பட்டாலும் அவர்கள் தீர்ப்பு வரும் வரை அவர்கள் நிரபராதிகள். எனவே அந்த விடயத்திலே அவதானம் செலுத்துமாறு நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதுபோல தான் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாக இன்று எல்லோரும் பேசினார்கள். அவர்கள் தமிழ் இளைஞர்கள் கடந்த காலங்களிலே யுத்தத்திலே ஈடுபட்டவர்களை 2009ஆம் ஆண்டு யுத்த முடிவுக்கு பிறகு 12000 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் புனர்வாழ்வளிப்பினூடாக பலர் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அதைவிட சிறு சிறு காரணங்களினால் கைது செய்யப்பட்டு இன்னும் குற்றப்பத்திரிகை முன்வைக்கப்படாமல் இன்னும் அவர்கள் சிறையிலே பல வருடங்கள், 1 தசாப்தம் 2 தசாப்தங்களாக வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலையிலே கவனம் செலுத்துமாறு மிக இந்த இடத்திலே நான் நீதி அமைச்சரிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கூட அண்மையிலே பேசுகின்ற பொழுது இந்த விஷயத்தை நாங்கள் கட்டம் கட்டமாக முன்னெடுப்போம் என்று சொன்னார். நான் சிறையில் இருக்கின்ற பொழுது அவர்களிடத்திலே வந்து அவர்களுடைய வேதனையை அவர்களிடத்திலே சொன்னதை நான் கண்டேன். எனவே அவர்களுடைய அந்த விடுதலை சம்பந்தமாக சட்டமா அதிபர் திணைக்களத்திலே பல வழக்குகள் இன்னும் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்படாமல் இருக்கிறது, அல்லது அவர்கள் விசாரணை இல்லாமல், சிங்கள சகோதரர்கள் கூட இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே 12 வருடங்கள் 13 வருடங்கள் இருக்கிறார்கள். எனவே பல தமிழ் இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அவர்களுடைய விடுதலைக்காக. அதே போல கடந்த 2 வருட காலத்துக்குள்ளே 40-50 தமிழ் இளைஞர்கள் LTTயுடைய மீளெழுச்சி என்ற தலைப்பிலே கைது செய்யப்பட்டு அவர்களும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 20 வயது 22 வயது இளைஞர்கள். இந்த தமிழ் இளைஞர்கள் அவர்களுக்கு உண்மையிலே LTT 2009 அவர்கள் 10 வயதை கொண்டவர்களாக இருந்தவர் கூட இன்று வாட்ஸ்அப்பிலே, ஃபேஸ்புக்கிலே, சோசியல் மீடியாக்களிலே சில செய்திகளை பகிர்ந்ததற்காக இன்று அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு வழக்கு பேசுவதற்கும் பணமில்லை. பெற்றோர்கள் கிளிநொச்சியிலே, முல்லைத்தீவிலே, மட்டக்களப்பிலே, வன்னியிலே என்று இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய விடயத்திலும் சட்டமா அதிபர் திணைக்களம் கவனம் செலுத்தி அவர்களுடைய விடுதலைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான்
நிரபராதிகளாக இருந்தால் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இந்த நாட்டிலே நடந்த ஈஸ்டர் தாக்குதலின் பிறகு பலர் கைது செய்யப்பட்டார்கள். அதிலே 40 அல்லது 45 பேருக்கு தற்பொழுது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனையவர்கள் 250 பேர் மட்டிலே வழக்கு தொடரப்படாமல் பல வருடங்களாக 2 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு நாள் கிளாஸுக்கு போனதாக அல்லது சில செமினாருக்கு சென்றதாக இவர்கள் இவ்வாறான ஒரு பெரிய சம்பவம் நடக்கும் என்று எந்த வகையிலும் அறியாமையாலும் அல்லது சிறு காரணங்களுக்காக அவர்கள் இவ்வாறு 250-260 பேர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி அவ்வாறானவர்களுக்கு பெயில் வழங்குவதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டு அவர்களுடைய வழக்குகள் செல்லும் பல வருடங்கள் அல்லது 45 பேருக்கு வழக்கு தாக்கல் செய்தாலும் 23,000 குற்றச்சாட்டுகள் ஒவ்வொருவருக்கும் சுமத்தப்பட்டதாக நாங்கள் அறிகிறோம். எனவே இவற்றை விசாரிப்பதற்கு பல வருடங்கள் செல்லலாம். எனவே இந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறும், அதேபோல குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நிரபராதிகள் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்ற தலைப்புக்கு கீழே அவர்கள் கைது செய்யப்பட்டதனால் எந்த ஒரு நீதிமன்றத்திலும் அவர்கள் விடுதலை செய்யப்பட முடியாமல் அவர்கள் இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய பெற்றோர்கள் எங்களை வந்து அடிக்கடி சந்தித்து இந்த விஷயத்தை முன்வைக்கிறார்கள். நீதி அமைச்சரிடத்திலே நாங்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் நீங்கள் இந்த நாட்டிலே இன்று இருக்கின்ற இந்த காலத்திலே நாங்கள் இங்கு ஒன் கண்ட்ரி ஒன் லோ பற்றி பலர் பேசினார்கள். எனவே அதற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருப்பவர் சம்பந்தமாக பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. நீங்கள் அதை நாங்கள் பேசுவதை பிழையாக பார்க்காதீர்கள். ஏன் அவ்வாறான ஒருவரின் நூடாக இந்த நாட்டிலே ஒரு நிரந்தர சமாதானத்துக்கான ஒரு திட்டத்தை முன்வைக்க முடியாது. அதே போல அங்கு முஸ்லிம் தமிழ் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டாலும் மக்கள் சார்பாக எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாதவர்களை நியமித்து சமூகம் சார்பாக நியமிக்கப்பட்டதாக கருத்துக்கள் பேசப்படுகின்றது. எனவே இந்த விஷயம் எங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரையிலே மிகவும் வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த விஷயத்திலும் மீள் பரிசீலனை ஜனாதிபதி அவர்கள் செய்ய வேண்டும். இந்த நியமனம் குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல எங்களுடைய R&D ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எங்களுடைய நாமல் ராஜபக்ச அமைச்சர் அவர்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். சுவிஸ் போன்ற மேற்கத்திய நாடுகளிலே ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சம்பந்தமாக நிறைய ஒதுக்கீடு செய்கிறார்கள். அல்லது அவ்வாறான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அதாவது செயல்படுகின்ற பெரிய கம்பெனிகள் அதற்காக பெருமதியான தொகையை ஒதுக்கீடு செய்வதனால் அவர்களுக்கு டேக்ஸ் ஹாலிடே போன்ற வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். எனவே அந்த விஷயத்திலே உங்களுடைய அமைச்சுக்கு கீழே அது வருவதனால் நீங்கள் எதிர்காலத்திலே வர்த்தக சமூகத்தோடு கலந்துரையாடி R&D நூடாகத்தான் இந்த நாட்டுடைய தொழில்நுட்பத்தை மாத்திரமல்ல பொருளாதார மேம்பாட்டை வளப்படுத்த முடியும். எனவே அதற்காக யாரெல்லாம் முதலீடு செய்கிறார்களோ அவர்களுக்கு விசேட டெக்ஸ் வசதிகளை செய்து கொடுத்து நீங்கள் அதை வளப்படுத்த வேண்டும், அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு, நீதி அமைச்சர் அவர்கள் சிறையிலே வாடுகின்ற அப்பாவிகளுடைய விஷயத்திலே கவனம் செலுத்தி, ஏனென்றால் காலத்தை ஒவ்வொரு நாளும் அவர்கள் நாளை இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய சொத்துக்களாக இருக்க வேண்டியவர்கள் என்று அநியாயமாக விசாரணை இல்லாமல் நீதிமன்றத்துடைய தாமதத்தினாலும் அல்லது சட்டமாதிபர் திணைக்களத்துடைய தாமதத்தினாலும் அவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்திலே கவனம் செலுத்தி ஆக்கபூர்வமான நடவடிக்கையை முன்னெடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.